हेलो फ्रेंड्स अनेवरुक्कुम वणक्कम वेलकम बैक टू माय चैनल एंड वेलकम बैक टू अनदर वीडियो इनकी नानू एन फ्रेंडू सेंदु इप्पो नांगा इरुक्किरदु वंदुट्टु वर्जीनिया स्टेटल इरुक्कोम वर्जीनिया वाशिंगटन डीसी अदावदु वेल्लई मालिगई इरुक्किर वाशिंगटन डीसी इदु रेंडुमे पक्कम पक्कम दान स्टेटल इरुंदु नम्म वाशिंगटन डीसी पोरदुक्कु कार्ल वंदुट्टु 25 निमिषत्तुल पोयिडलाम इदे नम्म ट्रेनला पोना 1 मणि नेरम आगुम नम्म वंदुट्टु मेट्रो ट्रेनला दान पयणिक्क पोरोम सो अमेरिकाले मेट्रो ट्रेन एप्पडी इरुक्कुन्नु पाक्कलाम अदे मारि वर्जीनियाल इरुंदु वाशिंगटन डीसी वरैक्कुम पोरदुक्कु अब पैन एप्ली अभी एक्सपीरियंस पड़ा नम्बर कमी नमटा क्लीन पड़े पे नम्बर कार मेट्रो स्टेशन नम्बर पार्क पड़े अंगेर वे नम्बर ट्रेन ऐर पड़ो मार्च मंथ मुड़ीजा अदक अब स्लोव टेम्परेचर वे ड्राप आगो सारी इनक्रीस आगो अब स्प्रिंग सीसन स्टार्ट आगो अब मल पेजे अदक मुड़क आरमचर इंपें कणाड़ी ईस ग्लास मारे पा ओके फ्रेंड्स फाइनली नम्बर वे कार क्लीन पड़े ना रोटे वह नम्बर वे करेक्टा इंतजुद पत् निम्स ड्रैव पड़ा पद ना मेट्रो स्टेशन को मेट्रो स्टेशन पार्किंग लाट पे अगे पार्क पड़े अब नम्बर ट्रेन पिछड़ी कमीदा ओके गैस इंब पार्किंग लाट एंटर आती पाती बिल्डिंग फे पार्किंग लाटा सो इत वो ऐसे पार्किंग लाट और चिन्ह स्टेशन अभी नम्बर वे ट्रेन पेसिटेट पार्किंग लाट पाती मंडे टू साटरडे पार्क पड़े नम्बर कास्ट पे पड़ो नम्बर वे पास्कू वांग मेट्रो पास् इे संडे वो संडे वे फ्री दी आफ एक्स गेट नम्बर ओपन आगे नम्बर वर्त ना कार पार्क पड़े वरल ओके फ्रेंड्स इतनी नम्बर पार्किंग लाट वो कार पार्क पड़ी इंतजार कटा रेम नम्बर स्टेशन को रोड पारें एव्वलो ईसिया पाता इला वल्कि ना चांस இந்த பக்கம் பாருங்க அப்படியே ஹைவே இது இது ஃபுல்லா ஹைவே அப்புறம் இங்க பாருங்க அதுதான் மெட்ரோ போற பாத்து சோ அதுக்குள்ள தான் நம்ம போறோம் அதுக்குள்ள போறதுக்கு அப்படியே இந்த வழியே போறோம் இந்த பாருங்க மெட்ரோ பஸ் இங்க இருக்கு பஸ் ஸ்டேஷன் அப்புறம் மெட்ரோ ஸ்டேஷன் அப்புறம் வந்து ஹைவே இது மூணும் பக்கம் பக்கமா இருக்குதுனால ரொம்பவே கன்வீனியன்ட்டா இருக்கும் இங்க உள்ள மக்களுக்கு ஸ்டேஷன் अब नम्बर एंटर आने अगर नम्बर ट्रेन टिकेट मिशन वो मिशन नम्बर एपी टिकेट अभी इन कुछ ना पापो And that's a rechargeable card, so keep it. Whenever you want to add more money, we also have the app. You can put it on your phone. Okay, I'll do that. I'll add it. Weekends and holidays, all peak. Cheap card. My metro card is there. But scan meant to, we will go and do that. So the metro station le, pating na, naamle gundre day passo. Abdi le na, the one trip ko matam pora pass kade kya the. Inge gundre. स्मार्ट ट्रिप अब कार्ड अंत कार्ड वांगे नम्बर वे रीचार्ज पड़ो रीचार्ज नम्बर एव्वे क्रेडिट पेटकल लाइक पत् डाल डाल अंजु डालकल सो नम्बर और ट्रिप अब वो नम्बर स्कैन पड़े मिशन अगले वे कालकुलेट पड़पा इत स्मार्ट ट्रिप कार्ड वे नम्बर ट्रेन को मटमें नम्बर मेट्रो बस यूस पड़ा अदारे नम्बर पार्किंग लाटे पार्क पड़ो कार अगे पे पड़को नम्बर यूस पड़ा
அதே போல் ஸ்மார்ட் ட்ரிப் வந்துட்டு ஆப்பும் இருக்குது. அந்த ஆப்பில் வந்துட்டு நம்ம சைன்இன் பண்ணால் நம்ம $2 கூட சேவ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எவ்ரி 15 minutes ஒன்ஸ் வந்துட்டு ட்ரெயின் வரும். ஸோ நம்ம ட்ரெயின் வரத்துக்கு இன்னும் 13 நிமிஷம் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம குயிக்காக ஒரு ஓவர் லுக், நம்ம எங்கேருந்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறத மேப்பில் பார்த்துடலாம். இப்போ நம்ம நார்த் அமெரிக்காவில் இருக்கிற வெர்ஜீனியா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு சின்ன டவுன் வியேனா, அந்த டவுன்லேருந்து தான் வந்துட்டு நம்ம வாஷிங்டன் டிசியில் இருக்கிற யூனியன் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம அந்த யூனியன் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு ஆரஞ்ச் லைனில் தான் நம்ம போகிறோம். அதாவது இங்கே இருக்கிற மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ஒரு ஒரு ரூட்டுக்கும் ஒரு ஒரு கலர் லைன் இருக்குங்க. ஸோ அந்த லைன் படி தான் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணி போகணும். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதேமாரி டிஸ்பிளே வந்துட்டு எல்லா ஸ்டேஷன்லேயும் இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஈஸியாக போயிட்டு நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும். ஸோ நம்ம எந்த ரூட்டு போகிறோம் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம கிளம்புறது பாருங்கள், ஆரஞ்ச் லைனில் வியேனா மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து நம்ம கிளம்பி மெட்ரோ சென்டர் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்புக்கு தான் போகிறோம். அங்கேருந்து இன்னொரு ட்ரெயின் பிடிக்க போகிறோம். நம்ம அங்கேருந்து ரெட் லைனில் மாற போகிறோம். ரெட் லைனில் மாறி யூனியன் ஸ்டேஷன், அதாவது வாஷிங்டன் டிசியில் இருக்கிற யூனியன் ஸ்டேஷனில் போய் நம்ம அடைய போகிறோம். நம்ம ட்ரெயின் வந்துடுச்சு, மிச்சத்தை நம்பிட்டு நம்ம உள்ளே போயிட்டு பேசிக்கிட்டே அப்படியே பயணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரெயின் வந்துட்டு ஃபைனலி கிளம்பிடுச்சு. நம்ம ஜேர்னி என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இவ்வளோ பெரிய சின்ன ஸ்டேஷனில் இருக்குது இவ்வளோ பெரிய பார்க்கிங் லாட் இருக்குன்ட்டு. அது எதுக்காகன்னா, வாஷிங்டன் டிசியில் அதிகமாக மக்கள் வந்துட்டு வெர்ஜீனியாலேருந்து வேலைக்கு போவாங்க. ஸோ இங்கேருந்து வேலைக்கு போகிறவங்க அங்கே போய் கார் பார்க் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அதாவது கார் பார்க்கிங் கிடைக்காது ஃபஸ்ட். ரெண்டாவது இதேமாரி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, பில்டிங் இதுவும் வந்துட்டு பார்க்கிங் தான். ஸோ இதேமாரி பார்க்கிங் வாஷிங்டன் டிசியில் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அதனால் இங்கே உள்ள மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க கார் வீட்டிலேருந்து மெட்ரோ ஸ்டேஷன் வரைக்கும் எடுத்து வந்துட்டு நம்ம பார்க் பண்ணோம்ல, அதேமாரி பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு மெட்ரோவில் போய் வாஷிங்டன் டிசி போய் ஒர்க் பண்ணிவிட்டு திருப்பியும் வெர்ஜீனியா ஸ்டேஷனுக்கு வந்து அவங்களோட கார் எடுத்துகிட்டு திருப்பியும் வீட்டுக்கு போவாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு இங்கே பார்க்கிங் வந்துட்டு எப்போதுமே ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சண்டேங்கிறதுனால ரொம்பவே கம்மியாக இருக்குது, ப்ளஸ் இன்றைக்கி வெதரும் சரியில்லை, அதனால் மக்கள் யாருமே பயணிக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சில ஸ்டாப்புக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு அண்டர் கிரவுண்டில் பயணிக்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் மோஸ்ட் ஆஃப் த மெட்ரோ ரூட்ஸ் எல்லாமே வந்துட்டு அண்டர் கிரவுண்டில் தான் போகும். இப்போ பாருங்கள், இது நம்ம போகிறது வந்துட்டு அண்டர் கிரவுண்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு நம்ம ஸ்டாப் வந்து இறங்கியாச்சு, அதாவது ஆரஞ்ச் லைனில் வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஆரஞ்ச் லைன் முடிஞ்சிருச்சு, அதாவது 12 stops நம்ம கடந்து வந்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ரெட் லைன் போகிறோம். சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷனுக்கு வந்தோம். இதுதான் மெட்ரோ சென்டர் நம்ம நிற்கிறது. இங்கேருந்து நம்ம யூனியன் ஸ்டேஷன் அப்படி ஒரு ஸ்டேஷனுக்கு போகிறோம். யூனியன் ஸ்டேஷனுங்கிறது தான் வாஷிங்டன் டிசியில் இருக்கிறது. யூனியன் ஸ்டேஷன் வந்துட்டு அமெரிக்காவில் ஒன் ஆஃப் த பெரிய மெட்ரோ ஸ்டேஷன். கூட்டமாகவே இல்லை இன்றைக்கி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சாரி பேக்ரவுண்ட் நாய்ஸ் மன்னிச்சுக்கேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் ட்ரெயினில் அந்தளவு கூட்டம் இல்லை. எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷன் யூனியன் ஸ்டேஷன்லேருந்து இப்போ நம்ம போகிறோம்ல, இந்த ரூட் வந்துட்டு பயங்கரமாக பிஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி
சண்டேங்கிறதுனால யாரும் இல்லை. ஸோ அதனால் ஃப்ரீயாக வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. கொஞ்சம் ட்ரெயின் அப்படியே லைட்டாக நம்ம சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வந்துட்டு ஒரு டிஸ்பிளே இருக்குல்ல, இந்த டிஸ்பிளேயில் வந்துட்டு நம்மளுக்கு போகிற ரூட்டில் வந்துட்டு அப்படியே ஒன்று ஒன்றா டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம ட்ரெயினில் வந்துட்டு புதுசாக பயணிக்கிறோன்னு வச்சுங்களேன், ஸோ நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதேமாதிரி இங்கே ஒரு டிஸ்பிளே இருக்கு பாருங்கள், அதுவும் வந்துட்டு அதே டிஸ்பிளே தான். ஸோ இதே மாதிரி ரெண்டு சைட்லேயுமே, அதாவது வலதுபுறமும் இருக்கும் இடதுபுறமும் இருக்கும். ஸோ ட்ரெயினில் இங்கே பயணிக்கிற மக்களுக்கு வந்துட்டு புதுசாக பயணிக்கிறவங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த ட்ரெயினை பார்த்திங்கன்னா கவாசாக்கி அப்படிங்கிற ஒரு ஜப்பான் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன் யூனியன் ஸ்டேஷன் நம்ம வந்து அடைஞ்சாச்சு. அப்படியே யூனியன் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே பொடி நடையாக நம்ம வெளியே போயிட்டு உச்சத்தை வெளியே போய் பேசலாம். யூனியன் ஸ்டேஷன் வந்தோம். யூனியன் ஸ்டேஷன்லேருந்து நம்ம வெளியே எக்ஸிட் ஆகியாச்சு. வெளியே எக்ஸிட் ஆகிட்டு இப்போ வெளியே சுற்றி பார்க்கலாம், வெளியில் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு திருப்பி யூனியன் ஸ்டேஷன் உள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற ஷாப்ஸ்லாம் போய் சுற்றி பார்க்கலாம். ஷாப்ஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு எங்களுக்கும் பசிக்குது, அப்படியே நம்ம சாப்பிட்லாம் வாங்க. அப்படியே நம்ம வெளியே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உருண்டையான கண்ணாடியை பாதி கட் பண்ணிட்டு கவுத்து போட்டால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி இங்கே ஒரு பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, கிளாஸ் பில்டிங். இது வந்துட்டு சைக்கிள் ஷாப்புங்க. இங்கே வந்துட்டு சிட்டியில் சைக்கிள் ஓட்டுறாங்களே அவங்க வந்துட்டு மெட்ரோவில் பயணிக்கும் போது இங்கே வந்துட்டு பார்க் பண்ணிவிட்டு மெட்ரோவில் பயணிச்சுட்டு திருப்பி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்துட்டு வாடகை சைக்கிள் கூட கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம நிற்கிறோம்ல, இங்கேருந்து வெள்ளை மாளிகை போகிறதுக்கு 15 நிமிஷத்தில் நடந்தே போயிடலாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வெள்ளை மாளிகை அப்புறம் அங்கே இருக்கிற ஏரியாவை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறதில்ல. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மெல்லாம் கேள்வி இங்கே பாருங்கள், போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டு அவங்க காரை கேள்வி காரில் ஆயிடுச்சா. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் சப்போர்ட்டர்ஸ் வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணி அது ஒரு கலவரமானதாக நம்ம நியூஸில் பார்த்துருப்போம். அதனால் சில முக்கியமான ரோட்ஸ்லாம் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம போயிட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. அதனால் நம்ம ஒரு 3 மாதம் கழித்து கொஞ்சம் வெயில் காலமும் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இன்றைக்கி வந்துட்டு யூனியன் ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம், அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பி போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மேப்பில் குயிக்காக நம்ம எங்கே இருக்கோம், நம்ம இடத்துலேருந்து ஒயிட் ஹவுஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கிளம்பலாம். இப்போ நம்ம இருக்கோம் பார்த்திங்களா, இது வழியாக தான் நம்ம வெளியே வந்தோம். இதுதான் வந்து யூனியன் ஸ்டேஷன். இந்த யூனியன் ஸ்டேஷன்லேருந்து நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்னு வச்சுக்கோங்க, அப்படியே நம்ம கேபிட்டலில் வந்துடும், தி ஒயிட் ஹவுஸ் கேபிட்டல். இந்த கேபிட்டல் வந்துட்டு ஒரு பெரிய இடங்க. இது சுற்றிலும் வந்துட்டு நம்ம எந்த வழியாக வேணாலும் போயிட்டு நம்ம பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி இருந்துச்சு முன்னாடி, ஆனால் இப்போ இல்லை. ஸோ இந்த வியூ முடிச்சுட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போகணும்னு வச்சுக்கோங்களேன். வாஷிங்டன் மானுமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டவர் வரும். இதோட ஹிஸ்ட்ரிஸ்லாம் இதோட ஹிஸ்ட்ரிலாம் பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே நம்ம ரைட் சைடு நடந்து போகணும்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு இன்னொரு பார்க் வரும். அந்த பார்க் பக்கத்துலேயே தான் அந்த ஒயிட் ஹவுஸ் இருக்கு பாருங்கள். ஸோ இங்கேருந்து நம்ம அதான் நான் சொன்னால 15 நிமிஷத்தில் போயிடலாம். நம்ம வாஷிங்டன் மானுமெண்ட்டுக்கு கரெக்டாக 10-12 நிமிஷத்தில் வந்துடலாம். ஒயிட் ஹவுஸ்க்கு அங்கேருந்து நம்ம 3-4 நிமிஷத்தில் போயிடலாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம் வாங்க. இப்போ யூனியன் ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம். பாருங்க நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் ஃபீல் வருதுல்ல. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ வந்துட்டு எம்டியாக இருக்குன்னு. எதுக்காகனா இப்போ வந்துட்டு கோவிட்னால நிறைய லாக்டவுன்லாம் போட்டிருந்தாங்களே, அதனால நிறைய பேர் ட்ராவலும் பண்ணுறதில்ல, ப்ளஸ் குளிர்காலம், அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சண்டே, அதனால தான் இவ்வளோ ஜாலியாக இருக்கு. ஓகே கைஸ், இப்போ நம்ம உள்ளே என்ட்ரு ஆனோன்னா அங்கே ஒரு கவுண்டர் தெரியுதுல்ல, அந்த கவுண்டர் வந்துட்டு ஆம்ட்ராக் ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிற இடம். ஆம்ட்ராக்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊர் வந்துட்டு எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, சென்னை எக்ஸ்பிரஸ், அப்புறம் ட்ரிவாண்ட்ரம் எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி ஸ்டேட் டு ஸ்டேட் ட்ராவல் பண்ணுற ட்ரெயின் கம்பெனி. அமெரிக்காவில் 2 முக்கியமான லீடிங் கம்பெனி இருக்குது, அதாவது லாங் டிஸ்டன்ஸ் போகிறதுக்கு. ஒன்று வந்துட்டு ஆம்ட்ராக், இன்னொன்று வந்துட்டு மார்க். இந்த ரெண்டு ட்ரெயின் சர்வீசஸும்
லாங் டிஸ்டன்ஸ் போகிறது. நம்ம சேனலில் ஒரு நாள் லாங் டிஸ்டன்ஸ் போக போகிறோம். எங்கன்னா நியூயார்க்லேருந்து கலிஃபோர்னியா, அதாவது 3.5 நாள் ட்ராவல் பண்ண போகிறோம். ஒன்ஸ் நம்ம 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ஹிட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம அப்படியே கீழே இறங்கி போகலாம். கீழே வந்துட்டு ஃபுட் கோர்ட்லாம் இருக்குது, அதை போய் பார்க்கலாம். இந்த ஃபுட் கோர்ட்டில் நிறைய கடைகள் வந்துட்டு மூடி தான் இருக்குது, அது கொரோனாவால்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே பாருங்கள், நம்ம ஒயின் ஷாப் மட்டும், ஒயின் ஷாப்க்கு லீவே கிடையாது, ஓப்பனில் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கீழ் ஃப்ளோர் முடிச்சுட்டு அப்படியே மேலே போகலாம். மேலே போயிட்டு அங்கே ஆம்ட்ராக் ட்ரெயினுக்காக வெயிட்டிங் ஸ்டேஷன் இருக்குது, அதை பார்க்கலாம். இங்கே இருந்து பாருங்கள், கீழே வந்துட்டு இருக்கிற ஃபுல்லாகவே வந்துட்டு ஆம்ட்ராக்கான வெயிட்டிங் ஸ்டேஷன் தான். நான் ஆக்சுவலி இந்த ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு நிறைய டைம் வந்திருக்கேன், ஸோ அதனால் இந்த ட்ரெயின் ஸ்டேஷனை பற்றி எனக்கு ஃபுல் டீட்டெயிலாகவே எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே மேலே ஏறிப்போம்னு வச்சுக்கோங்க. மேலே வந்துட்டு பஸ் ஸ்டேஷன் இருக்குங்க, அதாவது வெளி மாநிலத்துலேருந்து வர வாஷிங்டன் டிசிக்கு வர பஸ் எல்லாமே இங்கே தான் வரும். அங்கேருந்து நியூயார்க் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக 5 மணி நேரத்தில் நம்ம காரில் போயிட்டாங்க. பஸ்ஸில் போனால் 6-7 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். வாங்க உள்ள போய் பார்த்துருவோம். ஓகே கைஸ், இதோட நம்ம வந்துட்டு யூனியன் ஸ்டேஷனை கம்ப்ளீட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் மெட்ரோ ஸ்டேஷன் போயிட்டு நம்ம எங்கே கிளம்பணுமோ அங்கே போகிறோம். கீழே அந்த லைட் எரியுதுங்களை விட்டுவிட்டு அந்த அதுதான் வந்துட்டு எச்சரிக்கை ஒழியுது. அந்த லைட் வந்துட்டு அமைஞ்சமைஞ்சு எரிஞ்சதுன்னா ட்ரெயின் வருதுன்னு அர்த்தம். ஸோ நம்ம வந்துட்டு அந்த டைமில் எச்சரிக்கையாக அந்த சிகப்பு கலர் ஒரு கட்டம் இருக்குல்ல, அதுக்கு வெளியே தான் நிற்கணும். நினைக்கிறாங்க பாருங்க, அது வெளியே தான் நிற்கணும். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுத்தமாகவே அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ராஜா.